நம் தேசக்கவி பாரதியார் 16க்கும் மேற்பட்ட மொழிகளில் புலமை வாய்ந்து இருந்ததால் தான் மற்ற மொழிகளிலிருந்து தமிழ் மொழி எவ்வாறு வேறுபட்டு சிறந்ததாக திகழ்கின்றது என தெளிவாக கண்டுணர்ந்தார். அதன் பின்னே சொல்கிறார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று. அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழியை எவ்வாறு செழிக்க செய்ய வேண்டும் என்று தனது கவியில் எவ்வாறு கர்ஜித்திருக்கிறார் என்று பார்ப்போம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாமமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொற் கேளீர், சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. திறமான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணங்க செய்தல் வேண்டும். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயேன் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போர் கலைப்பெருக்கம் கவி பெருக்கம் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வார். தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கமரர் சிறப்பு கண்டார் என்றார். இவ்வாறு கூறி முடிக்கிறார். இந்த இனிய தமிழை பற்றி எனது சிறிய மூலையில் சிதறிய சிறிய எழுத்துக்களை பகிர்கிறேன். உன் மூளையிலும் முரசடிக்கட்டும் முத்தமிழ்தான் மூச்சென்று, உன் சிந்தையிலும் சிறகடிக்கட்டும் செந்தமிழ்தான் பேச்சென்று, உன் இதயத்திலும் இசைமீட்டட்டும் இன்பத்தமிழ்தான் இளமை என்று, உன் தேகத்திலும் தேங்கிடட்டும் தேன் தமிழ்தான் உதிரம் என்று, உன் வறுமையிலும் சொல்லட்டும் வண்ணத்தமிழ்தான் வளமை என்று, உன் வெறுமையிலும் வெள்ளட்டும் வீரத்தமிழ்தான் தலைமை என்று, உன் உதயத்திலும் உரை வீச்சட்டும் உயர் தமிழ்தான் உணர்வென்று, உன் முதுமையிலும் நரை துள்ளட்டும் தூரிகை தமிழ்தான் தூணென்று, தமிழை உண்டு தமிழை குடி தமிழால் குளித்து தமிழால் களி, தமிழோடு குடியிரு தமிழோடு உறவாட தமிழை படி தமிழோடு மடி, எள்ளி நகையாடினும் நற்றமிழின் நலன் பேணிடு, சொல்லி பகையாடினும் பூந்தமிழின் புலன் காணிடு, மாறாக தீந்தமிழின் நலன் கொள்ளாதே புலமகனே, மாறாக பைந்தமிழை புறந்தல்லாதே புலமகளே, உன் உண்மையின் உயிர்மொழி உன் அச்சம் போக்கும் உச்சமொழி, மூத்த தீந்தமிழ் மூளை முடுக்கெல்லாம் பரவட்டும், சீரிய செந்தமிழ் திசையெங்கும் தெரிக்கட்டும், வாழ்க தமிழ் வளர்க அதன் பெருமை. இங்கனம் தமிழச்சி ஞா ஷைலமேரி. நன்றி.